ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நேச்சுரல் டு டெக்னாலஜி. நம்ம இன்றைக்கி அந்த கேட்டு ரீஒர்க்காக வந்திருக்கோம். அது செட் ஆகலைங்கிறனால இப்போது பூட்டுள்ளுக்குள்ளே போகலைங்கிறனால இப்போ நம்ம ட்ரில் பண்ண போகிறோம். இது ஒரு வித்தியாசமான ட்ரில் பிட்டு, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது மேக்ஸிமம் யாருக்கிட்டையும் இருக்காது, இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம ட்ரில் பண்ண போகிறோம். இது கேட்டு தனியாக கழட்டிட்டு போய் ஒர்க் ஷாப்பில் தான் ரெடி பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. நம்ம பண்ணித்தரோன்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி ப்ளம்பிங் நம்ம பண்ணியிருக்கிறோம். நம்ம பண்ணித்தரோம். இது கேட்டு கழட்டிட்டு போய் செலவு பண்ணால் ரொம்ப காஸ்ட்லியாக செலவாகும். அதை ரெடி பண்ணும்போது ரொம்ப அதிகமாக செலவாகும். பண்ணித்தாங்க சொல்லியிருந்தாங்க, நான் பண்ணித்தரோம். இப்போ பாருங்கள், நான் ட்ரில் போட்டிருக்கேன். இதில் ட்ரில் போட்டிங்கன்னா ட்ரில் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடலாம். அந்த பட்டாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லாக் ஆகிறது, ரொம்ப டைட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பிட்டும் கூட ரெடி பண்ணுறோம். அந்த பட்டாவில் பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்ஸ் இருக்குது, அந்த பூட்டு போடுற ஹோல்ஸு. அதையுமே நம்ம பிடிச்சி மேலேருந்து ட்ரில் பண்ணுற மாதிரி ட்ரில் பண்ணியிருக்கிறோம். இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக இருக்கான்னு போட்டு பார்த்துருக்கேன். பார்த்தீங்களா? நம்ம அதே மாதிரி ஒவ்வொரு தடவை போட்டு பார்த்து நீங்கள் தான் பண்ண முடியும். லாக் பண்ணி பார்த்தே தான் நீங்கள் பண்ண முடியும். பாருங்கள், ஒவ்வொரு தடவை ரொம்ப ஹீட் ஆயிரும். அதை நம்ம கையிலேயே பிடிக்க முடியாத அளவுக்கு ஹீட் ஆயிரும். அப்போ நீங்கள் தண்ணி ஊற்றி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் சூடு இதான வரவு தான் நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு இருக்கும்போது தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூடு இருக்காது, ஆனால் நம்ம கையில் பிடிக்கிறதுக்கு ஓரளவுக்கு சூடு இருக்கும். அதனால் மறுபடியும் நீங்கள் கொஞ்சம் போடுற மாதிரி இருக்கும். இந்த வேலை பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது போக நாங்கள் ஆங்கர் கட்டிங் மிஷின் போட்டு அந்த பட்டா அந்த லாக் ஆகிற இடத்த பார்த்திங்கன்னா நாங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோம். பார்த்திங்கன்னா நாங்கள் முதல்ல பண்ணின ப்ளம்பிங் ஒர்க்கு, பைப் ஒர்க்கு, பார்த்திங்கன்னா டேங்க்கு வரக்கு அந்த ஏரை லாக்கான இதாக இருக்கலாம் நான் பண்ணி வச்சுக்கோம். அந்த நேர் பாருங்கள், மீட்ரு பாக்ஸ் கீழே 2 வால்வு இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா ஆங்கர் கட்டிங் மிஷின் போட்டு தேய்ச்ச பிறகு நம்ம இப்போ எப்படி போகுது பார்த்திங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.